1919ஆம் ஆண்டு உகாண்டா நாட்டில் ஒரு சிறிய கிராமத்தில் மசாயி என்ற ஆதிவாசிகளின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி இங்கு நாம் பார்க்க போகிறோம். புதிதாக மனம் புரிந்த தம்பதிகள் மகிழ்ச்சியாக தங்கள் வாழ்வை தொடங்கினர். ஓரிரு வருடங்களில் தாய்மை அடைந்த அப்பெண் குழந்தை பிறந்த சில நாட்களிலேயே நோய்வாய்ப்பட்டு இறந்து போய்விட்டாள். இந்நிலையில் நிலத்தில் விளையும் கிழங்கு, காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை கொரில்லா என்ற ஒரு வகை குரங்குகள் நாசப்படுத்தி தொல்லை கொடுத்தன. தன்னந்தனியான அவ்வாலிபன் தாயற்ற தன் அருமை குழந்தையை பாதுகாக்கவும் உழைத்து பயிரிட்ட உணவை கொரில்லாக்களிடமிருந்து காக்கவும் இடைவிடாமல் போராடி துன்புற வேண்டி இருந்தது. ஒரு நாள் குழந்தை தூங்கும் நேரம். கூப்பிடும் தூரத்தில் நிலத்தை பண்படுத்தும் வேலையை செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது குழந்தையின் அழுக்குரல் கேட்டதும் வீட்டை நோக்கி விரைந்தான். ஆனால் அவன் சற்று தொலைவில் வரும் பொழுதே பெண் கொரில்லா தன் குட்டிகளோடு குழந்தையின் குடிசைக்குள் நுழைந்து கொண்டு இருந்தது. அவ்வாலிபன் ஸ்தம்பித்து நின்றுவிட்டான். தன் குழந்தையின் கதி என்னவாகுமோ என்று அவன் மனம் பதறியது. தன் தோளில் இருந்த வில்லை எடுத்து நான் ஏற்றியவாறு பீதியோடு அடிமேல் அடி வைத்து குடிசையின் அருகில் வந்த பொழுது குழந்தையின் அழுகையும் நின்றிருந்தது. அப்போது குடிசையின் உள்ளே அவன் கண்ட காட்சி அவனை மெய் சிலிர்க்க வைத்தது. என்ன ஆச்சரியம்! தாய் கொரில்லா அவன் குழந்தையை மார்போடு அணைத்து பாலூட்டி கொண்டிருந்தது. குட்டிகள் தொட்டிலை சுற்றி விளையாடி கொண்டிருந்தன. அந்த அற்புதமான காட்சியை கண்ட அவன் சிலையாகி போனான். பாலூட்டி முடித்த கொரில்லா குழந்தையை மீண்டும் முன்பு இருந்தது போல் தொட்டிலில் இட்டுவிட்டு தன் குட்டிகளோடு வெளியேறியது. படபடக்கும் உள்ளத்தோடு குழந்தையை தூக்கி பால்வடியும் இதழ்களில் கண்ணீரோடு முத்தமிட்டான். அன்று மட்டுமல்ல, குழந்தை அழும் ஒவ்வொரு நாளும் அவன் இல்லாத பொழுது வந்து பாலூட்டி சென்றது அந்த கொரில்லா. சில மாதங்களுக்கு பிறகு மெல்ல மெல்ல அதன் வருகை நின்றுவிட்டது. மனிதனாய் பிறந்து விலங்காய் வாழும் உலகில் விலங்காய் பிறந்து மனித தன்மை என்னும் கருணையோடு வாழ்ந்து காட்டிய அந்த கொரில்லாவை நம்மால் மறக்க முடியுமா? நன்றி.